என்னப்பா என்ன டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இது வந்து ஒரு முசுமுசுக்க தோசை, தலையில செய்யப்பட்ட தோசைமா. இது வந்து உடலுக்கு ஆரோக்கியம் மட்டும் இல்ல, ஜலதோஷையும் அறவே நீக்கணும். ஓ, எப்படி இதை குழந்தைங்க சாப்பிடலாமா? எல்லாம் குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஓ சரிங்கப்பா. இப்போ நீங்கள் இதை வந்து சின்ன வயசுலேருந்து ஜலதோஷம் இருந்தாலே இதை தான் யூஸ் பண்ணுவீங்க? எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். சரிங்கப்பா. உங்களை பார்த்து இதே மாதிரி நிறைய பேர் இதை பண்ணலாம். எல்லாரும் பயன்படுத்தினா எல்லாருமே சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். சரிப்பா. ஸோ இந்த கீரையை பெரியவங்களை கேட்டு எங்கே இருக்குன்னு நீங்கள் தேடி பார்த்து எடுத்து தோசை மாவில் கலக்கி தோசை மாதிரி ஊற்றி குழந்தைங்க பெரியவங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.